Hello friends, welcome to Food Crush. இன்னைக்கு நம்ம சேனல்ல பிரீத்தி கிரைண்டரோட அன்பாக்சிங் வீடியோவும் புதுசா கிரைண்டர் வாங்கினா அதை எப்படி யூஸ் பண்றது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அன்பாக்சிங் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கிரைண்டரோட மாடல் வந்து பாத்தீங்கன்னா பிரீத்தி ஐகானிக். இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்றேன். இப்போ கிரைண்டரோட அன்பாக்சிங் முடிச்சாச்சு. இதை நான் செட் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ வாங்க எப்படி செட் பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ கிரைண்டர் செட் பண்ணியாச்சு. இதை நான் ட்ரையர் ரன் பண்ணியும் காமிச்சிடுறேன். இதோட என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2 லிட்டர் அளவுக்கு ட்ரம்மு, ரோலர் ஸ்டோனு வைப்பரோட இருக்கு, ஸ்பேச்சுலா ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 150 வாட்ஸ் மோட்டரு, ஆட்டா நீடர் பிளேடு ஒன்று, டிரான்ஸ்பரண்ட் லிட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போது அடுத்தது கிரைண்டர் புதுசாக வாங்கினோடனே நான் என்ன பண்ணணும் அப்படின்றதையும் சொல்கிறேன். கிரைண்டரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கோங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கிரைண்டரில் ஆட் பண்ணிவிட்டு ட்ரையாகவே ஃபஸ்ட்டு நல்லா ஓட்டிடலாம். அது நல்லா பவுடராக அரைகிற வரைக்கும் ஃபஸ்ட்டு நல்லா கிரைண்ட் ஆகட்டும். அது வரைக்கும் தண்ணி சேர்க்காமல் இதை ஃபுல்லாக கிரைண்ட் பண்ணிடுங்க. இது நல்லா பவுடராக கிரைண்ட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபுல்லாக நம்ம மாவு மாதிரியே அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து எதுக்காக பண்ணுறோன்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த கல்லில் இருக்க மண்ணெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம போகிறதுக்காக தான் இது பண்ணுறது. ஸ்ட்ரெயிட்டாக நம்ம மாவு அரைச்சோன்னா அந்த மண்ணெல்லாம் நமக்கு மாவில் அப்படியே இதாகிடும். அதனால இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொள்ளு ஒரு தடவை அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மாவு கூட அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கொள்ளு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா பச்சரிசி கொஞ்சம் ஊற வச்சுட்டு அதையும் அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா நம்ம யூஸ்வலாக எப்போவுமே மாவு அரைக்கிற மாதிரி இது பண்ணிக்கலாம். இந்த கிரைண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ட்ரம் 1 நிமிஷத்துக்கு ஒரு பக்கமும் அடுத்தது 1 நிமிஷம் அப்புறமும் இன்னொரு பக்கமும் சுற்றும். ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் சுற்றும். எல்லா ட்ரம்மும் பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸில் மட்டும்தான் சுற்றும். ஆனால் இந்த கிரைண்டரில் வந்துட்டு நமக்கு 2 பக்கமும் சுற்றுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு கொள்ளு வந்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அரிசியை போட்டுக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் கிரைண்டர் வந்து 1 நிமிஷம் ஃபுல்லாக இந்த பக்கம் ரொட்டேட் ஆகிட்டு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும். அதுக்கப்புறமா திருப்பி அடுத்த டைரக்ஷனில் 1 நிமிஷம் இந்த பக்கமாக ரொட்டேட் ஆகும். கிரைண்டரோட ஸ்பெஷாலிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம் வந்து டபுள் சைடு ரொட்டேட் ஆகிறது தான். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கை வச்சு தள்ள வேண்டிய வேலை இருக்காது. மேலே அந்த புஷ்ல இந்த 2 வைப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்து விட்டுட்டா போதும். ஒரு 10 மினிட்ஸ் ஓடி இருக்கு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் ஓடினதுக்கப்புறமா நல்லா கிரைண்ட் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை வாஷ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். மாவு அரைக்கும் போது நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரஃபாக அரைக்கிறதுனால நான் வந்து லிட்டை யூஸ் பண்ணலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. கொள்ளு வந்து நல்ல கிரைண்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை கிரைண்டரை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இதில் வந்து மாவு எப்படி எடுக்கலாம்னா இப்போ வந்து இந்த ட்ரம்மை வந்து பார்த்தீங்கன்னா மேலே வச்சுட்டு அடுத்தது பாத்திரம் வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அரிசியை அரைக்க ஆரம்பிச்சிடலாம். அரிசியை வந்து நான் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். ஒரு ½ அன் ஹவர் கூட ஊறினா போதும். இப்போ அதே மாதிரி செட் பண்ணிவிட்டு அரிசியை ஓட விடுறதுனால நான் முன்னாடி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம ஊற வச்சிருக்க பச்சரிசி இதில் சேர்த்துக்கலாம். பச்சரிசி தான் சேர்க்கணும்னு இல்லை, நம்ம இட்லிக்கு போடுற அரிசி கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரிசி சேர்த்து அரைக்கும் போது ஆக்சுவலாக பச்சரிசிக்கு நான் இதை சொல்கிறேன். அரிசி வந்து வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இதை வந்து கம்ப்ளீட்டாக அப்படியே ஒரு துணியில் போட்டு ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துருங்க. அது மேலே தண்ணி இல்லாமல் இருக்க பார்த்தீங்கன்னா அதை வந்து வெயிலில் ஃபுல்லாக காய வச்சுட்டு இதை வந்து நம்ம கோலம் போடுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ட்ரையான அரிசியை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு கோலம் போடுறப்போ கொஞ்சமாக எடுத்து எவ்வளோ தேவையோ அதை வந்து தண்ணியில் கலக்கிட்டு கோலம் போடும்போது அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு இந்த மாதிரி கொள்ளு அரிசி எதுவுமே அரைக்க வேண்டாம் அப்படின்னா அதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ரீஃபைண்ட் ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஃபுல்லாக ஒரு கப் அளவுக்கு இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஃபுல்லாக இதில் நல்லா அதே மாதிரி ஒரு 15 மினிட்ஸ் மேலே நல்லா கிரைண்ட் பண்ண விடுங்க. அப்போது வந்து அந்த கல்லில் ஒட்டியிருக்க மண் தூசி எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக யூஸ்வலாக மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சிடலாம். பார்த்தீங்கன்னா மாவு நல்லா கிரைண்ட் ஆகிடுச்சு. இது வந்து புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃபுட் க்ரஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.